ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சு. நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு. லிவி ஹட்சின்ஸ். குழப்பம் வேண்டாம், லிவி ஹட்சின்ஸ் அலாரம் கிளாக் கண்டுபிடிச்சவர். 1787 அவர் மார்னிங் 4 மணிக்கு எந்திரிக்க கண்டுபிடிச்சிருக்காரு. அது ஒரு மெக்கானிக்கல் கிளாக். ஸோ டெய்லி கரெக்டாக 4 மணிக்கு மட்டும்தான் அடிக்கும். நம்ம இப்போ ஸ்னூஸ் பண்ணிட்டு தூங்குற மாதிரிலாம் தூங்க முடியாது. நம்ம இப்போ டெய்லி மார்னிங் எந்திரிக்கிறப்போ 5 மினிட்ஸ் அப்படி விடாமல் மாற்றி மாற்றி வச்சு தூங்குவோம். அதெல்லாம் அவர் கண்டுபிடிக்கிறப்போ பாசிபிளே இல்லை. லேட்டராக நம்ம கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டே வந்துட்டோம். பட் நம்மளுக்கு இப்போ இருக்க அலாரம் மேட்ராகவே கன்சர்ன் ஆக மாட்டுது. அந்த மெக்கானிக்கல் கிளாக் மாதிரி டைம்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது, ஒரே அலாரம் டைம் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் எந்திரிப்போங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி நிறைய அன்னோன் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.